வணக்கங்க. அழகிய பெண்களின் மெல்லிய இடைதனில் கொட்டி கிடக்கும் அழகுதனை மீட்ட வருபவள் நான் உங்கள் பவானி. மெல்லிய இடையாளின் அழகு ஒவ்வொன்றும் ஒவ்வொருவர் பார்க்கும் கண்ணோட்டத்தில்தான் இருக்கிறது. மெல்லிய இடையாளின் அழகு ஒவ்வொன்றும் ஒவ்வொருவர் பார்க்கும் கண்ணோட்டத்தில்தான் இருக்கிறது. அழகு இடையாளை நான் பார்த்த கண்ணோட்டத்தை எழுத்து வடிவமாக உங்களிடம் கற்பனையுடனும் கவிதையாகவும் சொல்ல வந்திருக்கிறேன். அழகு இடையாளை நான் பார்த்த கண்ணோட்டத்தை எழுத்து வடிவமாக உங்களிடம் கற்பனையுடனும் கவிதையாகவும் சொல்ல வந்திருக்கிறேன். அவள் பாதங்கள் முன்னடக்க அசைந்தாடும் இடையினில் செருகிய தாவணி தலைப்பு கூட அவள் ஆடையில்லா இடைமீட்ட என் மனம் தவிப்பதை எங்கனம் நீ அறிவாயோ? அவள் பாதங்கள் முன்னடக்க அசைந்தாடும் இடையினில் செருகிய தாவணி தலைப்பு கூட அவள் ஆடையில்லா இடைமீட்ட என் மனம் தவிப்பதை எங்கனம் நீ அறிவாயோ? உன் மெல்லிய இடைதனில் ஒற்றை கால் கொலுசை பூட்டி என் மனம் அழகு பார்க்க சொல்லுதடி. உன் மெல்லிய இடைதனில் ஒற்றை கால் கொலுசை பூட்டி என் மனம் அழகு பார்க்க சொல்லுதடி. ஆனாலும் நான் பூட்டிய கொலுசு செய்த தவம் நான் தொட்டு அவள் இடையில் அசைந்தாட அதை மீட்டும் என் விரல்கள் உன் மென்மையில் ஏன் இப்படி கரையுதடி. ஆனாலும் நான் பூட்டிய கொலுசு செய்த தவம் நான் தொட்டு அவள் இடையில் அசைந்தாட அதை மீட்டும் என் விரல்கள் உன் மென்மையில் ஏன் இப்படி கரையுதடி. பிறை போன்ற அவள் இடை தெரிய அதை கண்டு ஓர் நிமிடம் நான் என்னை மறந்தேன். பிறை போன்ற அவள் இடை தெரிய அதை கண்டு ஓர் நிமிடம் நான் என்னை மறந்தேன். எதை வைத்து என்னை ஈர்த்தாய் கண்மணி, உன் இடை என்ன என்னை உன்னுடன் ஒட்டி இருக்க அழைக்கும் காந்த சக்தி கொண்ட ஆழக்கடலின் அடுத்தடுத்து வரும் பேரலையா என்ன? எதை வைத்து என்னை ஈர்த்தாய் கண்மணி, உன் இடை என்ன என்னை உன்னுடன் ஒட்டி இருக்க அழைக்கும் காந்த சக்தி கொண்ட ஆழக்கடலின் அடுத்தடுத்து வரும் பேரலையா என்ன? கொளுத்தும் வெயிலில் அவள் இடை உரசும் கை விரல்களும் தாவணியும் அவள் வியர்வையில் ஈரமானாலும் அவள் வாசம் வீசும் காற்றில் விளையாட. கொளுத்தும் வெயிலில் அவள் இடை உரசும் கை விரல்களும் தாவணியும் அவள் வியர்வையில் ஈரமானாலும் அவள் வாசம் வீசும் காற்றில் விளையாட. இதழில் பூத்த நீர்த்துளி போல் அவள் இடையில் துளிர்த்த வியர்வை துளி இன்னும் கரைந்து ஓடாமல் உன்னில்தான் ஒட்டி கொண்டு இருக்கிறது. இதழில் பூத்த நீர்த்துளி போல் அவள் இடையில் துளிர்த்த வியர்வை துளி இன்னும் கரைந்து ஓடாமல் உன்னில்தான் ஒட்டி கொண்டு இருக்கிறது. அந்த வியர்வை துளிக்கு கிடைத்த அழகிய இடை சிம்மாசனத்தை விட்டு கீழிறங்க என்ன அதற்கு சித்தமா பிடித்திருக்கிறது என்று நினைத்திருக்க அது மறந்துவிட்டது. அவள் இடையலையில் சித்தம் கொண்டுதான் அப்படி நிற்கிறது என எவர் சொல்வார்? அந்த வியர்வை துளிக்கு கிடைத்த அழகிய இடை சிம்மாசனத்தை விட்டு கீழிறங்க என்ன அதற்கு சித்தமா பிடித்திருக்கிறது என்று நினைத்திருக்க அது மறந்துவிட்டது. அவள் இடையலையில் சித்தம் கொண்டுதான் அப்படி நிற்கிறது என எவர் சொல்வார்?